ஓகே நண்பா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் வந்து 12 வோல்ட்டு அடாப்டர் யூஸ் பண்ணி டிகிரிக்கு வந்துட்டு காற்று அளவுக்கு எதுவும் இல்லை, ஓரளவு கம்மியாக தான் இருக்குது. ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம வீட்டிலேயே விண்டோ ஏசி மேக் பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இதுக்காக நீங்கள் பண்ண வருது என்னென்னு பார்த்தீங்கன்னா வீடியோக்கு லைக் பண்ணிக்கிங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஓகே வாங்க இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்க நிறைய வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கைஸ், இந்த விண்டோ ஏசி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம உட் பீஸை வச்சு தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு 4 பீஸ் உட் பீஸ் எடுத்துருக்கிறேன். இதில் இந்த 2 பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 15 to 20 சென்டிமீட்டரு, அடுத்த 2 பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 15 to 30 சென்டிமீட்டரு. இந்த 4 அளவில் எடுத்த இந்த 4 பீஸ் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 4 பக்கத்துலேயும் நிற்க வச்சு ஒரு பாக்ஸ் டைப்பில் வந்து ஆணி போட போகிறேன். அதுக்காக நான் ஊசி ஆணியை யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இதோட ஒரு சைடில் பழைய வச்சு ஆணி பிடிச்சிட்டேன், இன்னொரு சைடில் இன்னொரு பழைய எடுத்து வச்சு ஆணி பிடிச்சிக்கிறேன். இப்போ 2 சைடில் வந்து ஆணி அடிச்சிட்டேன். அடுத்தது டாப் பகுதியில் வந்து மீதி இருக்கிற பழைய எடுத்து வச்சு ஆணி போட்டுக்கிறேன். நண்பா, இப்போ ஃபுல்லாக கவர் பண்ணி முடிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பாக்ஸ் டைப்பில் வந்துடுச்சு. அடுத்து இந்த பாக்ஸோட பேக் சைடு வந்து நான் கவர் பண்ண போகிறேன். அதுக்காக 2 பிளேடு பீஸ் எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த பிளேடு பீஸ் வந்து அந்த பாக்ஸோட மேலே வச்சு ஆணி போகிறதுக்கு முன்னாடி பெல்டியர் மாடல் எடுத்துக்கலாம். இதை வச்சு தான் நம்ம வந்து ஏசி மேக் பண்ண போகிறோம். இந்த பெல்டியர் மாடலை அது சென்டராக வச்சு மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம். நண்பா, இப்போ கட் பண்ணது மட்டும் இல்லாமல் அது 2த்தையும் ஒன்றா வச்சு நான் ஆணி பிடிச்சிட்டேன். ஏன்னா அதில் வந்து ஆணி போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சிபியூவில் யூஸ் பண்ணக்கூடிய கூலர் ஃபேன் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இரும்பு கடையில் கிடைக்கும். இந்த கூலர் ஃபேனை அந்த ஹோல்ஸுக்கு நேராக நம்ம வச்சுட்டு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இந்த கூலர் ஹீட் சிங்கை 6 ஸ்க்ரூ வச்சு நான் டைட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த ஹீட் சிங்கை அதில் நல்லா ஃபிக்ஸ் பண்ணி முடிச்ச பிறகு இதோட சென்டர் பகுதியில் கொஞ்சம் ஹீட் சிங்க் பேஸ்ட் அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா அப்போ தான் ரொம்ப சீக்கிரமாக ஹீட் அப்சர்வ் பண்ணும். அடுத்தது பெல்டியர் எடுத்துக்கிறேன். இதோட பேர் இல்லாத பக்கத்தை அந்த ஹீட் சிங்கில் ஒட்டிக்கிறேன். ஏன்னா இதில் பேர் இல்லாத பக்கத்தில் ரொம்ப ஹீட் அதிகமாக உருவாகும், அதே பேர் இருக்கிற பக்கத்தில் கூலிங் அதிகமாக இருக்கும். அதனால இந்த பக்கத்துலையும் நம்ம ஹீட் சிங்க் பேஸ்ட் அப்ளை பண்ணிட்டு அதில் ஒரு ஹீட் சிங்கை ஒட்டி விட்டுறலாம். பெல்டியர் மாடலோட கூலிங் பகுதியில் ஒட்டுற ஹீட் சிங்க் ரொம்பவே குட்டியாக இருந்தால் பிரச்சனை கிடையாது. அடுத்து ஒரு 12 வோல்ட் கூலிங் ஃபேன் எடுத்துக்கலாம். இந்த ஃபேன் குட்டியாக இருந்தால் பிரச்சனை கிடையாது. இந்த ஃபேனை அந்த ஹீட் சிங்க் மேலே ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். நண்பா, அப்புறம் இந்த கூலிங் ஃபேனை சரியாக ஃபிக்ஸ் பண்ண முடியல, அதனால நான் பெயிண்டிங் வயரை வச்சு ஸ்ட்ரைட் பண்ணி விட்டுருக்கிறேன். இப்போ ஏசியோட பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த செட்டப் எடுத்துகிட்டு போய் அப்படியே அந்த பாக்ஸில் வச்சு நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். கூலிங்கான பகுதி பாக்ஸுக்குள்ளே வச்சுக்கிறேன், அதே ஹீட்டான பகுதியை பாக்ஸுக்கு வெளில வச்சுட்டு நான் ஆணி போட்டுக்கிறேன். அடுத்து இந்த ஃபேனோட ஒயர் வெளில இருக்குது. இது வந்து நம்ம இந்த பாக்ஸுக்குள்ளே கொண்டு போகணும். அதுக்காக இதுக்குள்ளே சின்னதாக ஒரு ஹோல்ஸ் போட்டு இந்த ஹோல்ஸ் வழியாக உள்ளே எடுத்துக்கிறேன். இப்போ எல்லா ஒயருமே நமக்கு உள்ளே வந்துடுச்சு. ஒயரிங் கனெக்ஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்து இந்த ஏசியோட ஃப்ரண்ட் சைடை ரெடி பண்ண போகிறேன். அதுக்காக ஒரு சின்னொண்டி பீஸ் எடுத்து இந்த சின்ன பீஸை லெஃப்ட் சைடு கார்னரில் ஒட்டிக்கிறேன். இதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபெவிக்விக் யூஸ் பண்ணிக்கிறேன். அடுத்து இதோட ரைட் சைடில் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு பெரிய பீஸ் எடுத்துக்கிறேன். இந்த பீஸில் நான் தெர்மல் டிடெக்டரு அண்டு ஆன் ஆஃபுக்கு சுவிட்ச் எடுத்துக்கிறேன். இந்த சுவிட்ச் 2த்தையும் இதில் ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். அதுக்காக இதை வச்சு நான் அதில் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு அந்த மார்க்கிங்காக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நண்பா, இப்போ இதை 2த்துக்கும் கட் பண்ணும்போதே வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் கோலுக்கும் சேர்த்து மார்க் பண்ணி கட் பண்ணிட்டேன். இப்போ இந்த பீஸை இதோட ரைட் சைடில் ஒட்டிக்கலாம். அப்புறம் இதை ஒட்டுறதுக்கும் பார்த்தீங்கன்னா நான் ஃபெவிக்விக் யூஸ் பண்ணிக்கிறேன். அடுத்தது இந்தமாரி சின்னதாக 2 பீஸ் கட் பண்ணி இதோட பாட்டத்தில் ஒன்று இதோட டாப்பில் ஒன்று ஒட்டிக்கிறேன். நம்ம அடுத்து என்ன செய்ய போகிறோம்னா ஒரு பெரிய சைஸில் எம்ஆர் ஷீட் எடுத்துக்கலாம். எம்ஆர் ஷீட் எடுத்து வந்து ஃபுல்லாகவே தேய்ச்சி முடிச்சுட்டு ஒயிட் கலர் பெயிண்ட் பண்ண போகிறோம். பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரஷ் பெயிண்ட் தான் யூஸ் பண்ணுறேன். அதுக்காக கொஞ்சம் எம்சி தின்னர் அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு 1க்கு 2 வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பெயிண்ட் பண்ணி காய வச்சு எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பெயிண்ட் வந்து ஃபுல்லாகவே அடிச்சிட்டோம். இந்த பெயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா அடித்து ஒரு நாள் ஃபுல்லாக காஞ்சுது. பெயிண்ட் அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எடுத்து கொடுக்கல. ஏன் அப்படின்னா நம்ம வந்து ஆரம்பத்தில் உட் பிரேமர் அடிச்சுட்டு நம்ம பெயிண்ட் பண்ணியிருந்தோம்னா ஓரளவு சூப்பராக இருந்திருக்கும். பிரேமர் அடிக்காததுனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மங்கலாக இருக்குது. ரைட், அதை பற்றி பிரச்சனை இல்லை. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதுக்குள்ளே என்னென்ன ஃபிக்ஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம். இதுக்குள்ளே ஃபிட் பண்ணுறதுக்காக 2 12 வோல்ட் டிசி ஃபேன் எடுத்துருக்கிறேன், 2 பெரிய சைஸில். இது வந்து நம்ம இந்தமாரி தலைக்கில் பரட்டி வச்சு ஃபிட் பண்ணணும். ஆனால் இதை ஃபிட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து நான் ஒயரிங் கனெக்ஷன் பண்ணிக்கிறேன். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து இடம் இருக்காது. அதனால் இந்த 2 ஃபேனையும் உள்ளே போட்டுட்டு எல்லா ஃபேன்லேயும் வந்து பார்த்திங்கன்னா சிவப்பு கருப்பு கலர் ஒயர் இருக்கும். அதேமாரி பெல்டியர்லேயும் சிவப்பு கருப்பு கலர் ஒயர் இருக்கும். இருக்கிற சிவப்பு ஒயர் எல்லாத்தையும் வந்து ஒன்றா கனெக்ட் பண்ணோம். இதில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ப்ளூ அண்டு பர்பிள் கலரில் ஒயர் இருக்குது. இதை மட்டும் நம்ம
ப்ளஸ் மைனஸ் பார்த்து கனெக்ட் பண்ணிக்கணும். இப்போ பெல்டியரோட சகப்பு ஒயரையும் அதுக்கு மேலே இருக்கிற சின்னோண்டு கூலிங் ஃபேனோட ப்ளஸ் ஒயர், அதாவது இந்த நீல ஒயர் தான் சகப்பு ஒயர்னு வச்சுங்க, அந்த சகப்பு ஒயரையும் அப்புறம் இப்போ நாம் எடுத்த 2 ஃபேனில் ஒரு ஃபேனோட சகப்பு ஒயரையும் ஒன்றா ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இதை ஃபிக்ஸ் பண்ணி முடித்த பிறகு அடுத்தது இன்னொரு ஃபேன் இருக்கிற அதோட சகப்பு ஒயரையும் எடுத்து ஒன்றா ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது ஃபேனோட சகப்பு ஒயரை வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் வெளியில் இருக்கிற அந்த ஹீட்டரோட ஒயரில் வந்து பார்த்திங்கன்னா 4 ஒயர் வரும். அதில் மஞ்சள் கலர் ஒயர் வந்து ப்ளஸ்ஸு, அதிலே கருப்பு கலர் ஒயர் ஒன்று வரும், அது வந்து பார்த்திங்கன்னா மைனஸு. இப்போ இருக்கிற எல்லா சகப்பு ஒயரையும் ஒன்றா ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இதை ஃபிக்ஸ் பண்ணது போலவே இருக்கிற எல்லா கருப்பு ஒயரையும் ஒன்றா ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சகப்பு தனியாக கருப்பு தனியாக நம்ம வந்து எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணிட்டோம். இப்போ வந்து ப்ளஸ் தனியாக மைனஸ் தனியாக இருக்குது. அடுத்தது இதுக்கு பவர் கனெக்ட் பண்ணுறதுக்காக ஒரு ஃபீமேல் கனெக்டர் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் சகப்பு ஒயர் ப்ளஸ்ஸு, பச்சை ஒயர் வந்து மைனஸு. இதில் இந்த சகப்பு ஒயரை வந்து இந்த மொத்தமாக கனெக்ட் பண்ணியிருக்கிற சகப்பு ஒயரில் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த பச்சை ஒயரில் சுவிட்சை கனெக்ட் பண்ண போகிறோம். சுவிட்சில் வந்து பார்த்திங்கன்னா 2 பின் இருக்கும். அதில் ஒரு பின்னில் பச்சை ஒயரையும் இன்னொரு பின்னில் கருப்பு ஒயரையும் நம்ம கனெக்ட் பண்ணிட்டோம்னா ஒயரிங் கனெக்ஷன் ஃபுல்லாகவே முடிஞ்சுது. இதில் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சரியாக கேமராவில் தெரியாது, அதனால நான் வந்து சொல்லி காமிச்சிட்டேன். இப்போ வந்து நான் எல்லாத்தையும் அசம்பிள் பண்ணிக்கிறேன். இதில் ஃபஸ்ட்டு வந்து ஃபீமேல் சாக்கெட்டை வந்து பார்த்திங்கன்னா நான் ஏசியோட பேக் சைடில் வந்து கனெக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து முன்னாடி சொன்னது போலவே பாசிட்டிவ் ஒயரை அந்த சகப்பு ஒயரில் வந்து கனெக்ட் பண்ணிக்க வேண்டியதான். இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணிவிட்டு தனித்தனியாக இன்சுலேஷன் டேப் போட்டுடலாம். அடுத்து அந்த ஃபீமேல் சாக்கெட்டோட ஒயரை முன்னாடி சொன்னது போலவே சுவிட்சில் ஒரு பின்னில் கனெக்ட் பண்ணிடலாம். அப்புறம் இன்னொரு ஒயர் எடுத்து சுவிட்சில் கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த ஒயரோட இன்னொரு பக்கத்தை அந்த மொத்தமாக கனெக்ட் பண்ணி வச்சுருக்கிற பிளாக் கலர் ஒயரில் கனெக்ட் பண்ணி விட்டுறலாம். இதெல்லாம் கனெக்ட் பண்ணி முடித்த பிறகு ஒன்றுக்கு ஒன்று ஷார்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காக இன்சுலேஷன் டேப் போட்டு எல்லாத்தையும் கவர் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு தெர்மல் டிடெக்டருக்காக போட்ட ஹோல்ஸில் இந்த மீட்டரை வந்து ஃபிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னா 2 டிசி ஃபேனையும் நான் பெரட்டி, அதாவது பேக் சைடு வெளில தெரிகிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். அடுத்து இந்த ஏர் கேனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் கிரில் ரெடி பண்ணோம். இதுக்கு கிரில் ரெடி பண்ணுறதுக்காக உட் பீஸை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை அதோட என்ட்ரன்ஸில் ஃபிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி முடிச்ச பிறகு இதுலேயும் ஒயிட் கலர் பெயிண்ட் பண்ணிடலாம். பெயிண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடும். கைஸ் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெயிண்ட் பண்ணி முடிச்சாச்சு. ஏசி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஃபுல்லாகவே ரெடி ஆகிட்டு. ஓகே, இப்போ நம்ம ரெடி பண்ண ஏசி எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இதை டெஸ்ட் பண்ணி பார்க்குறதுக்காக 12 வோல்ட் 5 ஆம்ஸில் ஒரு அடாப்டர் ஒன்று எடுத்துருக்கிறேன். இந்த அடாப்டரோட ஏசி கார்டை ஃப்ளக்கில் கனெக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த மேல் சாக்கெட்டை ஏசியில் கனெக்ட் பண்ணியிருக்கிற ஃபீமேல் சாக்கெட்டில் கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதோட டெம்பரேச்சர் வந்து பார்த்திங்கன்னா 36 சம்திங் இருக்குது. இப்போ சுவிட்சை ஆன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஏசி ஓட ஆரம்பிச்சுட்டு சவுண்டு கேட்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டெம்பரேச்சர் வந்து சுத்தமாக குறைய ஆரம்பிச்சிட்டு 3°6 சம்திங் வந்துட்டு இது பார்த்தீங்கன்னா அப்படியே இறங்கிட்டே இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் 32 வந்துடுச்சு. ஓரளவு வந்து பார்த்திங்கன்னா கூலிங்காகவே இருக்குது. இதோட பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக ஃபேன் ஓடிட்டு தான் இருக்குது. அப்புறம் ஃபேனோட சவுண்டு வந்து பார்த்திங்கன்னா கேட்கல. ஏன்னா நம்ம யூஸ் பண்ணுற மைக் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நாய்ஸ் லேஷனுக்கு வந்து கேன்சல் பண்ணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா சரியாக சவுண்டு கேட்காதுன்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு 5 மினிட்ஸ் வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் டெம்பரேச்சர் வந்து எவ்வளோ குறையுது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 29 வரலையும் வந்துருக்கு டிகிரி. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு வந்து கூலிங்காக இருக்குது. இது அவுட்டோருங்கிறதுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் குறையிறதுக்கான கொஞ்சம் தான் வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ வந்து நமக்கு டெஸ்டிங் போகுதுன்னு நினைக்கிறேன். இப்போ ஆஃப் பண்ணிட்டோம். ஆஃப் பண்ணோன்னே பார்த்திங்கன்னா டெம்பரேச்சர் வந்து நமக்கு திருப்பி ஏற ஆரம்பிச்சிட்டு. எல்லாம் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கிங்க. ஃபுல்லாக பார்த்தவங்களும் லைக் பண்ணிக்கிங்க. இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, மீண்டும் அடுத்த சூப்பரான சந்திக்கிறேன். சக்தி எக்ஸ்பெரிமெண்ட் யூடியூப் சேனல் இருந்து.